பேசுகிறேன். இந்த அம்மா என்ன இப்படி பழைய பாட்டுங்களாவே பாடிட்டு இருக்கேன்னு தப்பாக நினைக்காதீங்க. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னே எங்கள் கணவருக்காக ஸ்டான்லி ஆஸ்பத்திரியில் சேர்த்து வச்சுருக்கும்போது எல்லாம் பழைய பாட்டை விரும்பி கேட்டு பேசிக்கிட்டே இருந்தாங்க. பழைய பாட்டுங்களை கருத்து நிறைய இருக்குது, போகிற பாட்டுங்க நம்ம வாயில் நுழையிலேன்னு பேசிகிட்டு இருந்தாங்க கொஞ்சம் பேர். அதை கேட்டேன், சரி நாமளும் பழைய பாட்டுங்களா பாடணுமே அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் பாடிட்டு வரேன். அது அவங்க கேட்குறாங்களா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. அதே மாதிரி நான் எந்த ஒரு பாட்டையுமே நான் முறைப்படி கற்றுக்கல. ஏதோ என் மனசுக்கு தோணுறதை உங்களாண்ட பாடிக்கிட்டு இருக்கேன். நான் சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்படுறதுனால எனக்கு ஏதோ ஒரு இதில் நான் பாடிட்டு வரேன். அதை முறையாக நான் கற்றுக்கிட்டு பாடலை. ஆனால் இதை நான் பாடுறதை கேட்டு நீங்கள் எனக்கு ஒரு லைக் கொடுத்து சந்தோஷத்தை கொடுக்குறீங்க, ஆறுதலை கொடுக்குறீங்க. இந்த சந்தோஷமும் ஆறுதலும் எனக்கு எப்பவும் கிடைக்க நீங்கள் தான் தயவு பண்ணணும். எனக்கு பார்த்து நான் பாடுற பாட்டையும் கேட்டு எனக்கு லைக் போட்டு கமெண்ட்ஸ் பண்ணுறவங்க அத்தனை பேருக்கும் நன்றி நன்றி நன்றி. தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுக்கணும். அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, அந்த அலையினில் ஏதடி சாந்தி, உன் பிரிவினில் ஏதடி சாந்தி, உன் உறவினில் தானடி சாந்தி. சாந்தி என் சாந்தி, அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, அந்த அலையினில் ஏதடி சாந்தி. நீ கொண்ட பெயரை நான் உரைத்து கொண்டேன் சாந்தி, நீ காட்டும் அன்பில் நான் கண்டு கொண்டேன் சாந்தி, நீ பெற்ற துயரை நான் கேட்டு துடித்தேன் சாந்தி, நீ பெற்ற துயரை நான் கேட்டு துடித்தேன் சாந்தி, நீ பிரிந்த பின்னே நான் இழந்து நின்றேன் சாந்தி, நீ பிரிந்த பின்னே நான் இழந்து நின்றேன் சாந்தி. அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, அந்த அலையினில் ஏதடி சாந்தி, உன்னுறவி